டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஸ்வராஜில் 744 FE மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடல் வண்டிங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தான், ஒரே ஒரு ஓனர் வண்டி தாங்க. நம்பர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நம்பர் வண்டி தாங்க. வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏவரேஜ் 50% வந்திருக்கும். தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. வண்டியோட எஃப்சி கரண்ட்டில் தாங்க இருக்குது. இன்சூரன்ஸ் அண்ட் டேக்ஸ் இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சுங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. ரிவர்ஸ் ஸ்பீட் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, பெட்டுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டோட்டலான ரன்னிங் ஹவர்னு பார்த்தீங்கன்னா 2800 மணி நேரம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி வந்து இது வரைக்கும் வந்து ஓடி இருக்குது. இந்த ஸ்வராஜ் 744 FE வண்டியோட விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 6 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 6 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சரவணம்பட்டி பக்கத்தில் கீரநத்தம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஸ்வராஜில் 744 FE மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்றவங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.